எங்களை வாழ வைத்த தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. கால் வெட்டப்பட்டது உண்மைதான். ஏன் வெட்டப்பட்டது? எதுக்காக வெட்டப்பட்டது? ஐயோ பாவம், இந்த புறாவிட்ட வீரத்தை காட்டின மிருகம் யார்? நான் தான். நீயா? ஆமா மங்கம்மா, பறவைக்கு குறி வச்ச பாவை நீயே கிடைச்சிட்டேன். செங்கோடா. மங்கம்மா, உன்னைத்தான் நான் தேடிட்டு வந்தேன். அன்னைக்கு ஒரு நாள் இதே காட்டதான் நான் உன்னை சந்திச்சேன், விரும்பினேன். ஆனா உன்னை பெத்தவன் அந்த வேங்கமலையானுக்கு உடனே உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிட்டான். இன்னைக்கு நான் உன்னை பார்த்துட்டேன், விட மாட்டேன். நெருங்காதே, நான் திருமணமானவன். நான் திருமணம் ஆகாதவன். உனக்காகவே காத்து. பாவி, பார், இதோ பார் என் குழந்தை. இதை பார்த்தாவது உன் எண்ணத்தை மாத்திக்க. உன் குழந்தையா? இனி என் காரியம் சுலபமா முடியும். என் இச்சைக்கு நீ இணங்க போறியா, இல்ல இந்த பச்சை குழந்தைய பலி வாங்கிக்கும்? மங்கம்மா, உனக்கும் எனக்கும் இடையில எந்த தடை வந்தாலும் உடப்பேன். உனக்கு வேண்டியது உன் மகன், எனக்கு வேண்டியது நீ. இப்ப என்ன சொல்றேன்? என் குழந்தைய ஒண்ணு செஞ்சிடாத, உன் கால விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். அதே காலடியில்தான் உன் குழந்தையும் கிடக்கு. நீ மறுத்த இந்த காலாலேயே நசுக்கி கொன்னுடுவேன். செங்கோடா, பெண் புலியாக மாற ரொம்ப நேரம் ஆயிடாது. போ, போயிடு. போகலன்னா என்ன செய்வேன்? இதுதான் நடந்தது. இப்ப சொல்லுங்க, யார் மன்னிப்பு கேட்கணும்? ஏன் பேசாம இருக்கிறீங்க? ஏன் பேசாம இருக்கிறீங்க? மங்கம்மா என் காலை வெட்டி எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கே, நம்ம இனத்துக்கே தீராத களங்கத்தை ஏற்படுத்திட்டா. அவ கண் முன்னாலேயே அவ மகனுடைய ரெண்டு காலையும் வெட்டி அவ இனத்தையே அழிக்கணுங்கிறதா என் லட்சியம். அது வரைக்கும் என் வாழ்க்கையில நிம்மதி இல்ல, மகிழ்ச்சி இல்ல, கல்யாண பந்த பாசம் எதுவுமே இல்ல. இந்த மிகத்தான் லட்சியம்னா போட்டியை தவிர எனக்கு வேற வழியே இல்ல. போராட்டத்துக்கு நாள் குறிச்சு நேர்ல வந்த பிறகு மன்னிப்பு தர்மம் நியாயம்னு ஏதாந்த பேசுறியே, உனக்கு வெட்கமா இல்ல? ஒரே கேள்வி, கடைசி கேள்வி, என்னோட போராட உனக்கு துணிவு இருக்கா? அது மட்டும் இல்ல, ஒத்த கால இருக்கிற ஒண்ணே ரெண்டு கால சந்திக்க மாட்டேன், ஒத்த கால சந்திக்கிறேன். உனக்கு துணிவு இருக்கா? அறிவிப்பு. சூறக்காட்டின் வழக்கப்படி ஈட்டிக்கு மேலே இருக்கிற வலையில வேங்கை மலை தலைவரும் நம்ம சூறக்காட்டு தலைவரும் சண்டை போடுவார்கள். ஆயுதத்தை இழந்தாலும் மலையிலிருந்து கீழே விழுந்தாலும் அது தோல்வியாகும். தோற்றவர் மற்றவருக்கு அறிவையாவார்.
வெற்றி, நியாயத்திற்கு வெற்றி, கருணத்திற்கு வெற்றி, நீதிக்கு வெற்றி. வேங்கமன தலைவி மங்கம்மாவையும் அவ பெத்த குழந்தையும் கொண்டு வாங்க. அவ கண் முன்னாலேயே அந்த குழந்தையுடைய ரெண்டு காலையும் வெட்டுற. தலைவர் வேங்கமலை தலைவர், அந்த பாவி செங்கோட வஞ்சகமா கொண்டுட்ட அம்மா. உடைப்பட்ட பிறகுதான் நான் இந்த விலங்கை உடைப்பேன். அது வரைக்கும் நான் உங்க தலைவி இல்லை, நானும் ஒரு அடிமை பெண் தான். நினைச்சா அது நிச்சயம் நடக்கும். செங்கோடனா,
ஆமா நீ ஓடி ஓடி மறைஞ்சாலும் உன்னை தேடி தேடி பிடிச்ச சூறக்காட்டு செங்கோடம் தானா ஏ கிழவா திங்கடா மங்கம்மா மங்கம்மாவா யாரு காலம் புல்லப்பட்டாலே உங்க வேங்கமலையின் மாதி தலைவன் அவனுடைய தர்ம பத்தினி உங்க குல தெய்வம் அவளைத்தான் கேட்கிறேன் அடிச்சாலும் அதச்சாலும் இரத்தத்தை நீ குடிச்சாலும் எங்க தாய் இருக்கிற இடத்தை மட்டும் நான் சொல்ல மாட்டேன் சொல்லவே மாட்டேன் சொல்ல மாட்டியா சொல்ல மாட்டேன் அவ பெத்த மகன் பக்கத்தரையில கிடக்கிறாடாத்தையில தெரியாது உறவு தெரியாது பேசும் மொழியோ பழகும் பண்போ தெரியாது அந்த ஒரு மனுஷன் புரிஞ்சுக்கிற அறிவு கூட அவனுக்கு கிடையாது அவன் ஒரு சிலை பறவை அவன் ஒரு சிலை பறவை எங்க வம்சத்தின் ஒரே வாரிசடா உன்னை நான் கெஞ்சி கேட்கிறேன் என்னுடைய பழிவாங்கும் படலத்தின் கதாநாயகனே வந்தான் மங்கம்மா இங்கடா மங்கம்மா எங்கே மயக்கம் தெளிஞ்சதும் மறுபடியும் சித்திரவதை ஆரம்பமா உண்மையை சொன்னா என்ன கூப்பிடு செத்துட்டா வழக்கும் போல பீப்பார போட்டு ஆத்துல தூக்கி இருக்கு சரி Thank you.
நன்றி கடன் செய்திட்டம்மா, என் கடமையை நிறைவேற்றிட்டு எனக்கு ஒரு உதவி செய்யம்மா. என்ன செய்யணும் தாத்தா? நான் என்னைக்காவது செத்துட்டான், நீ அனாதை ஆயிடுவியோங்கிற பயத்தினாலதான் உனக்கு ஒரு வீரனுக்கு தேவையான வித்தையெல்லாம் கத்து கொடுத்தம்மா. அதுக்கு நன்றியா கேட்கிறேன், எனக்கு இந்த உதவியை செய்வியம்மா. நிச்சயமா செய்யறேன் தாத்தா, என்ன செய்யணும்? இவர் ஒரு குழந்தை, இவரை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இவரை ஆளாக்கி அறிவூட்டி அவங்க அம்மா கிட்ட ஒப்படைச்சிடும்மா. இவர் இருக்கிற இடம் இவங்க அம்மாவுக்கு கூட தெரியக்கூடாதுமா. யாருக்காவது தெரிஞ்சா அந்த கொலகார செங்கோட இவரை கொண்டுடுவாம்மா. இவருக்காக எதையும் தியாகம் செய்வேன், எதுக்காகவும் இவரை தியாகம் செய்ய மாட்டேன் தாத்தா. ஜீவா, என் தாய் நாட்டினுடைய ஜீவா, எதிர்காலத்தை உங்கிட்டதா ஜீவா. ஜீவா படைச்சிருக்கிறேன்.